ஜனவரி 14, 15. அப்ப அதாவது 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதிக்கு மேல பாப்போம் நம்ம. ஓகே, 26 அந்த நம்ம ரிபப்ளிக் டே வரும் மாதாஜி, அந்த அன்னைக்கு பயங்கர கூட்டமா இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இடையில வைக்கணும், அல்ல அதுக்கப்புறம் வைக்கணும். தேதி அங்க வேண்டவே ஜனவரி 14, 15. அப்ப 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி லீவு நாள்லயே யோசிக்க கூடாது. ஸ்ரீரங்கம் மட்டும் 26 இந்த நம்ம ரிபப்ளிக் டே வரும் மாதாஜி, அந்த அன்னைக்கு பயங்கர கூட்டமா இருக்கும். அதெல்லாம் பயங்கர கூட்டமா இருக்கும், இடையில வைக்கணும், அல்ல அதுக்கப்புறம் வைக்கணும். தேதி அங்க வேண்டவே ஜனவரி 14, 15. அதாவது 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி லீவு நாள்லயே யோசிக்க கூடாது. ஸ்ரீரங்கம் மட்டும் 26 இந்த நம்ம ரிபப்ளிக் டே வரும் மாதாஜி, அந்த அன்னைக்கு பயங்கர கூட்டம். ஓகே, எக்கோ ஆகுது மாதாஜி. மாதாஜி இன்னும் செட் பண்ணல, அதனால எக்கோ ஆகுது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 26 வந்து திங்கட்கிழமை வருது மாதாஜி. ஓகே, அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், வீல் கோ டு இதுக்கு அது ராமேஸ்வரம் போயிடலாம். ஓகே, ராமேஸ்வரம்ல போயிட்டு ஒரு நாள் அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்புறதெல்லாம் பண்ணிட்டோம். 25 கூட வந்து கஷ்டமா இருக்குமா, கூட்டமா இருக்குமா? சண்டே, ஞாயிற்றுக்கிழமை மாதாஜி. சண்டே எல்லாம் கூட்டம் இருக்கும் மாதாஜி. சண்டே அதாவது கூட்டம் லீவு இருக்கும் நாள்ல கூட்டம் மாதாஜி, இருக்கும் மாதாஜி. ரொம்ப கூட்டம் இருக்கும். வீக்டேஸ்ல பரவாயில்ல. அமாவாசை டைம்ல பயங்கர கூட்டமா இருக்கும் மாதாஜி ராமேஸ்வரத்துல. தையில தானே வருது மாதாஜி, தை மாசம் அமாவாசை டைம், அந்த அதுலயும் கூட்டம் நிறைய இருக்கும் மாதாஜி ராமேஸ்வரத்துல. திருப்பி அந்த அமாவாசை இதெல்லாம் முடிஞ்சுதான் போகணும் மாதாஜி. அங்க சமுத்திரத்துல குளிக்கிறதுக்காக தை மாசம் ஆடி மாசம் எல்லாரும் வருவாங்க. ரொம்ப ராமேஸ்வரத்துல பயங்கர கூட்டமா இருக்கும் மாதாஜி தை அமாவாசை டைம். அமாவாசை முடிஞ்சு போலாம் மாதாஜி, எந்த டேட் பார்த்து அமாவாசை முடிச்சு ஃபைன் ஃபைன் ஃபைன், நோ ப்ராப்ளம், பார்க்கலாம். அப்படிதான் நம்ம பிப்ரவரியில தான் போகணும் மாதாஜி. பிப்ரவரி அப்படியே இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கு ஒரு வருஷமா. பிரபுயும் எனக்கு சொல்லிட்டே இருக்காரு. அது கிட்டதான் நான் போய் அரேஞ்ச்மெண்ட்டுக்கே போகணும் சொல்லிட்டாரு. நேற்று தான் பேசுறாங்க. பிப்ரவரியில கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காங்க. ஐ திங்க் மணிகண்டன் பிரபு வந்து அரியலூர், நான் போன வாரம் ஜர்னி பண்ணும்போது அரியலூர் மேலதான் போனேன். பிரபுஜி நீங்க ரொம்ப கிட்டவா திருச்சி இதுக்கெல்லாமே வந்து? திருச்சி பக்கம் தான் மாதாஜி, அரியலூர். அதான் நான் அந்த வழியா தான் போனேன். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அவரை தான் கேட்கணும். அப்புறம் இன்னொரு பிரபு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பிரபு திருவையாறு மாதாஜி, அவரும் வந்து இருக்காரு. திருவையாறு அவரு. திருவையாறு போகும்போது நான் இந்த வழியெல்லாம் போனேன், இருக்கிற உண்மை. ஆமா நீங்க அது வழியா தான் போயிருக்கணும். போனதுனால அரியலூர், அதுக்கப்புறம் வந்து திருவையாறு இல்லையா, சிதம்பரம் தஞ்சாவூரா திருவையாறு போனா அங்க பிரமாதமா இருக்கும் மாதாஜி. ஒரு இது அதாவது அதாவது ஒரு இடம், அந்த இடம் அந்த தியாகராஜர் உற்சவம் பண்றாங்கல்ல மாதாஜி, அந்த இடம், அந்த மடம் நல்லா இருக்கும் மாதாஜி. திருவையாறு ஒரு பஞ்சக்ஷேத்திரம், 5 ஆறுகள் கலக்கிற இடம் மாதாஜி அது, அதனாலதான் திருவையாறு பேரு. அதெல்லாம் நல்ல நிதானமா போயிட்டு வரணும் மாதாஜி. பஞ்சநதீஸ்வரர்னு அந்த கோயில்ல ஒரு இடத்துல நின்று ஐயாரப்பா அப்படின்னு கூப்பிட்டா 7 முறை அது அப்படியே நம்ம காதல வந்து திருப்பி விழும் மாதாஜி. நிறைய இடங்கள் அது சுத்தி இருக்கு மாதாஜி. அங்கேயும் என்னுடைய பொண்ணு வந்து ஜெயம், அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் போயே ஆகணும்னு சொல்லிட்டு அடைச்சிட்டே போனாங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேன், நான் அழைச்சிட்டு போய் தான் ஆகணும்னு அடம்பிடிச்சு. அந்த கோயில் எல்லாம் போனீங்களா மாதாஜி? ராஜராஜ கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் எப்போ ரீசெண்டா மாதாஜி ஜெயங்கொண்டத்துல இருக்காங்க இப்ப, ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஓ, அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தான் மாதாஜி அவங்க இருக்கிறது. திருவையாறு வந்திருந்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வந்திருக்கலாம் மாதாஜி. இல்ல நான் திருவையாறு அந்த ரோட்ல தான் போனேன். நிறைய பஸ்ஸஸ் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து நைட் 7 மணி ஆயிடும் சாரங்கபாணி கோயில்ல. எப்ப மாதாஜி மோடிஜி வந்துட்டு போன பிறகு நல்ல ஒரு செழுமையான ஒரு இடம், அது சுத்தி நிறைய இடங்கள் மாதாஜி. எல்லாம் தீங்கிறதெல்லாம் ஆரம்பிக்கும். திங்களூர், திருவையாறு, திருக்கண்ணங்குடி, அப்படி எல்லாம் ரொம்ப நல்ல நல்ல சின்ன சின்ன வில்லேஜஸா இருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுக்கு
அற்புதமான ஸ்தலங்கள் தான். கும்பகோணம் சுத்தி இருக்கிறதே வந்து இட்ஸ் அ டிவைன், அதாவது தேவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தலமா இருந்தாலும் நம்ம எல்லாம் மனிதர்கள், அவங்க நம்மளை காட்டிலுமே மேன்மையான ஸ்தானத்துல இருக்காங்க இல்லையா? ஒரு அந்த திருவிழால தான் அந்த இன்டர்நேஷனல் செலிபிரேட் அந்த இது தியாக பிரம்ம உற்சவம் நடக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சமயம் எல்லாம் யாராவது வரமாட்டாங்களான்னு இருக்கும் எனக்கு. நம்ம கூட்டிட்டு போய் காமிக்கலாம் அதெல்லாம் முடியும். எல்லாரும் அழைங்க, நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் இருக்காங்களே, அழைச்சுக்கோங்க, வருவாங்க எல்லாருமே. யாரு வந்தாலும் நான் கூட்டிட்டு போறேன். பக்கத்துலதான் பஸ்ஸஸ் நிறைய இருக்கும். இல்லைன்னா ஒரு கேபு கூட இது பண்ணிட்டு போகலாம். அப்புறம் அந்த இன்னொரு மாதாஜி யாரோ ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, அவங்க புதுசா இருக்கு அந்த பேரு, ரேவதி மாதாஜி. அந்த பொண்ணு அந்த மாதாஜிக்கு கொஞ்சம் கால் பண்ணி கேட்டு பாருங்க, அவங்க போறாங்களா என்னன்ட்டு சேவைக்கு. சரி மாதாஜி. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஏன்னா என்என்டி பிரபுஜி கன்ஃபார்ம் பண்ண சாயங்காலம் அதுக்குதான் கால் பண்ணாங்க. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜெய ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரந்தன, யசோதநந்தன व्रज जन रंजन, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, यशोदनंदन व्रज जन रंजन, रावणचारी, यमुना रावणचारी, रावणचारी, यमुना रावणचारी, राध माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राध माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. வாழ்க வளமுடன். मैं खेलती हूँ. हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ओम नमो नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु यां भागवत सेवयां नित्यं भागवत सेवयाम्. भगवत्य उत्तमश्लोके भगवद्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके. भक्तिर्भवति नैष्टिकी. कथं तु धारगधीना तारगीर्वापरायणः आयनः यन्ते मयि गते भिन्नना वै वो ददौ कथं तु तारकादीना तारगीर्वापरायणः वर्धिष्यन्ते मयि गते भिन्नना वै वो ददौ कथं तु तारकाधीना तारगीर्वापरायणः वर्धिष्यन्ते मयि गते भिन्नना वै वो ददौ कलावती माता जी वासी. हरे कृष्णा माता जी. कथं तु तारकादीना दारगीर्वापरायणाः वर्धिष्यन्ते मयि गते भिन्नना वै वो ददौ. கதம் எவ்வாறு உண்மையில் தாரகா புதல்வர்கள் தீனா ஏழை தாரகி புதல்விகள் வா அல்லது அபராயணா சார்ந்திருப்பதற்கு ஒருவரும் இன்றி பக்திஷ்யந்தே வாழ்வது மயி பின்ன உடையும் நாவ படகு இவ போன்று உத்தவ் கடலில். மொழிபெயர்ப்பு. மன்னர் புரஞ்சனன் தொடர்ந்து இவ்வாறு கவலைப்பட்டார். நான் இவ்வுலகை விட்டு சென்ற பிறகு இப்போது என்னையே நம்பியிருக்கும் என் புதல்வர்களும் புதல்விகளும் எவ்வாறு இங்கே தொடர்ந்து வாழ்வார்?
நடுக்கடலில் படகு உடைந்தால் பயணம் செய்பவர்களின் நிலை என்னவாகுமோ அது போன்றல்லவா இவர்களின் நிலையும் ஆகும். பொருளுரை: மரணத்தருவாயில் ஒவ்வொரு உயிரும் தன் மனைவி மக்களுக்கு என்ன நேருமோ என்று கவலைப்படுகிறான். அதுபோல் ஒரு அரசியல்வாதி நாட்டுக்கும் தன் கட்சிக்கும் என்ன நேருமோ என்று கவலைப்படுகிறான். ஒருவன் முழுவதும் கிருஷ்ண உணர்வு பெறவில்லை என்றால் அவன் எந்த உணர்வு நிலையில் இருக்கிறானோ அதற்கேற்ப மறுபிறவியில் உடலை பெறுகிறான். மன்னர் புரஞ்சனன் முற்றிலும் தன் மனைவி மக்களின் நினைவுகளிலேயே மூழ்கியிருந்தார். எனவே அவர் ஒரு பெண்ணின் உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிறது. அதுபோல் தான் பிறந்த நாட்டின் மீது அதிக பற்றுடைய அரசியல்வாதி தன் வாழ்வு முடிந்த பிறகு மீண்டும் அதிக அந்த நாட்டிலேயே பிறக்கிறான். இம்மையில் ஒருவன் செய்யும் செயல்களின் விளைவு மறுமையிலும் அவனை பாதிக்கிறது. சில நேரங்களில் அரசியல்வாதிகள் தங்கள் புலனுகர்ச்சிக்காக கொடிய பாவங்களை செய்கின்றனர். எதிர்கட்சியை அழிப்பது ஒரு அரசியல்வாதிக்கு அசாதாரணமானது. ஒரு அரசியல்வாதி அவனது தாய் நாட்டிலே மீண்டும் பிறந்தால் கூட அவன் தன் முந்தைய வாழ்வில் செய்த பாவங்களின் பலன்களை அனுபவித்தே தீர வேண்டியதாகிறது. இடம்பெயரும் இந்த நிலையானது நவீன விஞ்ஞானிகள் முற்றிலும் அறியாத ஒன்றாகும். அவர்கள் இதை பற்றி கவலைப்படுவதும் இல்லை. ஏனெனில் இவர்கள் என் உண்மையான பொருளை பற்றியும் உயிரின் பிரச்சனை பற்றியும் சிந்தித்தார்கள் என்றால் அவர்கள் எதிர்காலத்தை இருள்மயமாக காண்பர். இவ்வாறு எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை தவிர்த்து நிகழ்காலத்தில் சமுதாயம், அரசியல் மற்றும் தேசிய தேவைகள் என்ற பெயரில் பல்வேறு வகையான பாவங்களையும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஏவம் கிருபணயா புத்தயா ஏவம் கிருபணயா புத்தயா சோஷந்தம் அதத் அர்ஹணம் சோஷந்தம் மதத் அர்ஹணம் கிரஹீதும் கிருததீர்யேனம் கிரஹீதும் கிருததீர்யேனம் பயநாமாப்யபத்யத பயநாப்யபத்யத ஏவம் கிருபணயா புத்தயா ஏவம் கிருபணயா புத்தயா சோஷந்தம் அதத் அர்ஹணம் சோஷந்தம் மதத் அர்ஹணம் கிரஹீதும் கிருததீர்யேனம் கிரஹீதும் கிருததீர்யேனம் பயநாமாப்யபத்யத பயநாப்யபத்யத ஏவம் கிருபணயா புத்தயா ஏவம் கிருபணயா புத்தயா சோஷந்தம் அதத் அர்ஹணம் சோஷந்தம் மதத் அர்ஹணம் கிரஹீதும் கிருததீர்யேனம் கிரஹீதும் கிருததீர்யேனம் பயநாமாப்யபத்யத பயநாமாப்யபத்யத. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே. ஏவம் கிருபணயா புத்யா சோசந்தம் அதத் அர்ஹணம் விகீதும் கிருததீர்யேனம் பயநாமாப்யபத்யத. ஏவம் இவ்வாறு கிருபணயா கஞ்சத்தனத்தினால் புக்தியா புத்தி சோசந்தம் துக்கமடைந்தல் அதத் அர்ஹணம் கைது செய்வதற்கு கிருததி யவனர்களின் உறுதிமிக்க அரசன் ஏனம் அவனது பயநாம அவன் பெயர் பயம் என்பதாகும். அப்யத பத்யத விரைந்து அங்கே வந்தான். மொழிபெயர்ப்பு பொருளை எழுதுவர் தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். மன்னன் புரஞ்சனன் தன் மனைவி மக்களின் விதியை பற்றி துக்கமடையக்கூடாது. எனினும் அவரது புத்தி குறைவினால் அவர் அவ்வாறே கவலைப்பட்டார். இதற்கிடையே பயம் என்னும் பெயருடைய யமனராஜன் அவரை கைது செய்வதற்காக அவர் அருகே விரைந்து வந்தான். பொருளுரை: ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவும் வாழ்க்கையில் தான் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு பொறுப்பு என்பதை மூட மனிதர்கள் அறிந்திலர்.
ஒரு உயிர் ஒரு குழந்தை வடிவில் அல்லது அறியாத பாலகனாக இருக்கும் பொழுது வாழ்க்கையின் மதிப்புகளை முறையாக அவனை அறிந்து கொள்ள செய்யும் கடமை தாய் தந்தைக்கு உரியதாகும். அக்குழந்தை பெரியவனாகிவிட்டால் வாழ்க்கை கடமைகளை முறையாக நிறைவேற்றும் பொறுப்பு அவனிடமே விடப்படுதல் வேண்டும். இறந்த பிறகு பெற்றோரால் தங்கள் குழந்தைக்கு உதவ முடியாது. தனது குழந்தையின் உடனடி உதவிக்காக ஒரு தந்தை சில சொத்துக்களை விட்டு செல்லலாம். அதற்காக அவன் தான் இறந்த பிறகு தன் குடும்பம் என்னவாகுமோ என்று ஆழ்ந்த கவலையில் மூழ்கிவிடக்கூடாது. இதுதான் கற்றுண்ட ஆத்மாவிடம் இருக்கும் நோயாகும். தனது புலனுகர்ச்சிக்காக மட்டும் அவன் பாவ செயல்களில் ஈடுபடுவதில்லை. அவன் தான் இறந்த பிறகு ஏராளமான செல்வங்களை தன் குழந்தைகளுக்கு விட்டு செல்கிறான். அதன் உதவியால் அக்குழந்தைகளும் தங்கள் புலனுகர்ச்சியை எண்ணிய ஆடம்பரமாக வாழ்கின்றனர். எல்லோரும் மரணத்தை கண்டு பயப்படுகின்றனர். அதனால் மரணம் பயம் என்றே அழைக்கப்படுகிறது. மன்னன் புரஞ்சனன் தம் மனைவி மக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்பதற்காக மரணம் அவருக்காக காத்துக் கொண்டிருக்கவில்லை. மரணம் எந்த ஒரு மனிதனுக்காகவும் காத்திருப்பதில்லை. அது விரைந்து தன் கடமையை செய்கிறது. எந்தவித தயக்கமும் இன்றி உயிர்களை எடுத்து சென்று விடுகிறது. அதனால் நாடு, சமுதாயம், உறவினர் என்று சிந்தித்து இறை உணர்வனை புறக்கணித்து வாழ்க்கையை பாழாக்கி கொண்ட நாத்திகர்களுக்கு மரணமே இறுதி இறை உணர்வாக இருக்கிறது. இச்லோகத்தில் உள்ள அதத் அர்ஹணம் என்னும் சொல்லை நோக்குக. ஒருவன் அளவுக்கு மீறி குடும்பம், நாடு, சமுதாயம், இனம் போன்றவற்றிற்கான நல செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதே இதன் பொருள். இவை எதுவும் ஒரு மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவாது. தீவினை பயத்தால் இன்றுள்ள சமுதாயத்தில் இருக்கும் கட்டறிந்தோர் என்பவருக்கு ஆன்மீக வளர்ச்சியை பற்றி எதுவும் தெரியாது. மனித வடிவு கொண்ட வாழ்க்கையில் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருந்த போதிலும் அவர்கள் உலோபிகளாகவே இருக்கின்றனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முறையின்றி பயன்படுத்தி தங்கள் உறவினர், நாட்டினர், சமுதாயம் போன்றவற்றின் நலன்களை சிந்தித்த தங்களையே வீணாக்கிக் கொள்கின்றனர். ஒருவனது உண்மையான கடமை மரணத்தை எப்படி வெல்வதே என்பதாகும். பகவத்கீதையில் 4.9 நம் பகவான் கிருஷ்ணர் மரணத்தை வெல்வதற்கான முறையினை விளக்குகிறார். ஜன்ம கர்மச்சே திவ்யம் யோம் ஏவம் யோ வேதி தத்வதக யக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதி சோ அர்ஜுன. எனது உன்னத தன்மை கொண்ட தோற்றத்தையும் செயல்களையும் எவன் அறிகிறானோ அவன் தன் உடலை விட்டு பிரிந்த பின்னர் மீண்டும் இந்த உலகில் பிறப்பதில்லை. மாறாக அவன் எனது நித்திய உறைவிடத்தை அடைகிறான். ஓ அர்ஜுனா, முற்றிலும் கிருஷ்ண உடைய ஒருவன் தன் உடலை பிறந்த பிறகு மற்றொரு உடலை பெறுவதில்லை. மாறாக வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைகிறான். இவ்வாறு இருப்பதற்கு பதிலாக மக்கள் சமுதாயம், நட்பு, காதல், உறவு என்னும் சிந்தனைகளில் பலர் மூழ்கியிருக்கின்றனர். ஆனால் கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் மரணத்தை எவ்வாறு வெல்வது என்பது பற்றி கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அரிம் வினா ஸ்ருதிம் தரந்தி. முழுமுதற் கடவுளை சரண் புகவில்லை என்றால் ஒருவரால் மரணத்தை ஒரு காலம் வெல்ல முடியாது. ஹரேகிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி, நீங்க வாசிங்க அடுத்து. ஓகே, லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு. பசுவத் யவனைர் ஏஷ நியமானஹ வகம்ஷயம் அன்பத்ரவண்ண அனுபதாக கோஷந்தோ புருஷம் ஆதுராக பசுவத் யவனைர் ஏஷ நியமானஹ வகம்ஷயம் அன்பத்ரவண்ண அனுபதாக சோஷந்தோ புருஷம் ஆதுராக பசுவத் யவனைர் ஏஷ நியமானாக கம்ஷயம் அன்பத்ரவண்ண அனுபதாக சந்தோ புருஷம் ஆதுராக हरे कृष्णा माता जी।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பசுவத்யானை ஏஷ நீயமானः ஸ்வகம் க்ஷயம் அன்வத்ரவன்ன அனுபதாக சோசந்தோ புருஷம் ஆதுராக. பசுவத் ஓர் விலங்கை போல், யவனர்களினால் ஏஷ புரிஞ்சனன் நீயமான கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டார். ஸ்வகம் அவருக்குரிய ஷயம் இருப்பிடம், அன்வத்ரன் பின்தொடர்ந்து, அனுபதா அவரது பணியாளர்கள், சோசந்த சோகத்துடன், பிரிஷம் மிகவும், ஆதூர கவலையடைந்தனர். மொழிபெயர்ப்பு. யவனர்கள் மன்னர் புரஞ்சனனை ஒரு விலங்கை போல் கட்டி தங்கள் இருப்பிடத்திற்கு இழுத்துச் சென்றனர். மக்களின் பணியாளர்கள் அதனால் மிகுந்த துயரத்திற்குள்ளானார்கள். அவர்கள் துக்கத்தில் ஆழ்ந்திருந்த பொழுது அவர்களும் அவருடைய செல்வத்திற்கு பலவந்தப்படுத்தப்பட்டனர். பொருளரை. யமராஜனும் அவரது தூதர்களும் ஓர் உயிரினை நியாய தீர்ப்பிற்கு அழைத்துச் செல்லும் பொழுது உயிர்காற்று மற்றும் ஆசைகள் என்னும் அவனது துணைவர்களும் அவனுடன் செல்கின்றன. இது வேதங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஓர் உயிர் எடுத்துச் செல்லப்படும் பொழுதோ அல்லது யமராஜனால் தம் உத்கிராமந்தம் கைது செய்யப்படும் பொழுதோ உயிர்காற்றும் அவனுடன் சேர்ந்தே செல்கின்றன. பிராணோ அணுத்திரக்கிரமதி. இவ்வாறு உயிர்காற்று செல்லும் பொழுது பிராணம் அனுமத் கிராமந்தம் அனைத்து புலன்களுமே சர்வே பிராணா அதனுடன் சேர்ந்து செல்கின்றன. அணுக்கிராமாத்மி உயிரும் உயிர்காற்றும் செல்லும் பொழுது நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் என்னும் ஐம்பூதங்களினால் செய்யப்பட்ட விஷயம் புறக்கணிக்கப்பட்டு பின்தள்ளப்படுகிறது. பின்னர் அவன் யமராஜனின் நீதி தளத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறான். அங்கே அவன் எந்த உடலை பெறப்போகிறான் என்பதை யமராஜன் தீர்மானிக்கிறார். இம்முறை நவீன விஞ்ஞானிகளுக்கு தெரியாது. ஒவ்வொரு உயிரும் இம்மையில் தான் செய்யும் செயலுக்கு அவனே யமராஜன் நீதி ஸ்தலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு அவன் அடுத்து பெறப்போகும் உடல் என்னவென்று தீர்மானிக்கப்படுகிறது. பூத உடல் நீங்கிய பொழுதும் உயிரும் அவனது ஆசைகளும் அவனது முந்தைய வினை பயன்களும் தொடர்ந்து வருகின்றன. ஒருவனது முன்வினை பயனுக்கேற்ப அடுத்து அவனுக்கு எந்த உடலை கொடுக்கலாம் என்பதை யமராஜனை தீர்மானிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्ता स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. So reading from Bhagavatam 21 slokam. Kadam tu tharagaadina tharagir babarayanaha varidishyante mayi kade binnanavai vodadau. So மன்னர் புரஞ்சனன் இல்லையா, ஆல்ரெடி கவலைப்பட்டு இருக்கார். மனைவியை எப்படி விட்டுட்டு போறது, பிள்ளைகளை எப்படி விட்டுட்டு போறது இல்லையா. இத்தனை ஆஸ்திகளை கொடுத்த பிறகு கூட அவர் அவங்கெல்லாம் எப்படி வாழ்வாங்க நாம் இல்லாம அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் அவருடைய உணர்வுகள் அனைத்துமே இந்த பௌதிகத்தின் மீது ஆழ்ந்திருக்கிறது என்பதை நாம நோக்க வேண்டும். நான் இவ்வுலகை விட்டு சென்ற பிறகு
அதாவது புரஞ்சனன் சென்று விட்டால் இந்த ஜீவன் சென்று விட்டால் என்று அர்த்தம். இப்பொழுது என்னையே நம்பி இருக்கும் என் புதல்வர்களும் இப்ப நான் நினைச்சேன்னாக்கா நான் இந்த உடலை விட்டு செல்கின்றேன் இந்த தருணத்தில் என்று ஒரு விதி இருந்தால் அப்ப நாம் என்ன மாதிரி ஒரு நிலையில இருப்போம்னாக்கா என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய பெண்ணுக்கு எப்படி திருமணம் நடக்கும், என்னுடைய மகன் எப்படி வாழ்க்கையில் அவன் அமருவான் இல்லையா, என்னுடைய கணவரை யார் பார்த்து கொள்வார்கள் இல்லையா, இந்த ஆஸ்திகள் எல்லாம் இவர்கள் தர்ம வழியில தான் செலவு பண்ணுவாங்களா, இப்படி எல்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா. நல்ல விதத்துலதான் இவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் அமையுமா, அவங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள், இப்படி எல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா. அட்லீஸ்ட் இன்னர் சர்க்கிள். அதுக்கப்புறம் பொதுவான இதுலயும் ஜென்ரலா பார்க்கும்பொழுது இந்த பிரபஞ்சத்துல எல்லாரும் ஒரு புறம் அதாவது போர் என்ற நிலையில நின்று இருக்காங்க இல்லையா. ஒருத்தரை ஒருத்தர் அதாவது பிரம்மாஸ்திரத்தை போன்ற அணு ஆயுதங்களை எல்லாம் உபயோகப்படுத்தி இல்லையா வாழ்நிலையே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்காக அவ்வளவு பணத்தை செலவழிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு சில நாடுகள் தள்ளப்படுகிறது. அந்த நாடுகள் அதெல்லாம் தேவையில்லை என்று எண்ணினாலும் கூட தற்பாதுகாப்புக்காக அவர்கள் அதை எல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. அதுல ஒரு கண்ட்ரி நம்ம கண்ட்ரியும் கூட தான். ஓகே, ஸோ உண்மையிலே பொறுப்பான ஒரு நாடு எதுன்னா இந்தியா தான். அதாவது அவங்க யாருமே எந்த ஒரு ஆட்சியா இருக்கட்டும், மோசமான ஆட்சியா இருந்தா கூட அவங்க அடுத்தவங்களுக்கு போயிட்டு தொந்தரவு கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சண்டைக்காக நிற்கக்கூடிய டைப் கிடையாது நம்முடைய பரத கண்டம் என்பது இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல நிறைய இடங்கள்ல பலிபுஷு ஆயிருக்கு இல்லையா. அது அந்த வேலை வேணா செய்வாங்க, ஆனா யாரையும் போயிட்டு எதிர்த்தோ இல்ல ஒருத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கறதோ அந்த செயல் செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க துன்பத்தை விலைக்கு வேணா வாங்கிட்டு வருவாங்க. அந்த வேலை எல்லாம் நம்ம பரதகண்ட தாண்டவர்கள் செய்திருக்கிறார்கள். அடுத்த நாட்டிற்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற பட்சத்துல அட் த காஸ்ட் ஆஃப் ஒன் ஓன் செல்ஃப் கூட நம்ம நாடு செய்து இல்லையா. இது விடுதலை அதாவது இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கு முன்னாடி இருந்தே இது நிகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா. நம்ம காஷ்மீர்ல எடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த தண்ணி இண்டஸ் தண்ணி போகிறதுக்கு அந்த ட்ரீட்டியே நம்ம நாடு பாகிஸ்தானுக்கு தான் ஃபேவரா எழுதி கொடுத்துட்டு வந்தோம் இல்லையா. அதே மாதிரி யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்ல மெம்பர்ஷிப் இந்தியாவுக்கு கொடுத்தப்போ அதை தாரை வார்த்து விட்டு வந்தார்கள் சீனர்களுக்கு. இன்றைக்கு மோடி கவர்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் ஸ்ட்ரகிளிங் டு கெட் மெம்பர்ஷிப் இல்லையா. ஆனா அது முடியாது. எல்லா மெம்பர்ஷிப்களுமே ஓகேன்னு சொன்னா மட்டும்தான் யூஎன்ல மெம்பர்ஷிப்பே ஆக முடியும் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு சேலஞ்ச் நமக்கு வந்ததையே அடுத்தவர்களுக்கு இது தேவையில்லை என்ற அந்த இதுல நம்ம கொடுத்துட்டு வந்தோம். அதாவது இது எப்படி இருக்குன்னா நம்ம வீட்டையே நம்ம அடுத்தவங்களுக்கு தானத்தை கொடுத்த மாதிரி, அந்த அளவுக்கு பரோபகாரம் நம்ம இல்லையா. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நாடுதான், பொறுப்பான நாடுதான். ஆனா தன்னையே அழைத்து கொள்ற அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. தன்னை என்பது தான் மாத்திரம் கிடையாது, தன்னை சுற்றி இருப்பவர்களையும் சேர்த்துதான் நாம் அழிக்கிறோம் இல்லையா. at the cost of our people we are doing favor to other people who are in the அதாவது எந்த இதுல இருக்காங்க, அவங்க நம்மள மேல போர் முனையில நம்மளை எப்ப தாக்கலான்னு காத்துட்டு இருக்கக்கூடியது, அது மிக தவறு இல்லையா. இண்டிவிஜுவல் பர்சனா செய்யறது வேற, ஆனா ஒரு நாட்டிற்கு நம்ம ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கும் பொழுது அங்கே மக்களுடைய நலன் என்னன்றதை பார்த்துட்டு தான் நம்ம செய்யணும். தன்னை அழித்து கொள்ளக்கூடிய ஒன்று ப்ராப்ளமே கிடையாது, அது யாரா இருந்தாலுமே சரி. ஆனா தன்னை சார்ந்தவர்களுக்கு நம்ம ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறோம்னா அதை நாம முதல்ல ஆலோசிக்கணும். அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், ஆனால் தன்னை சார்ந்தவர்களுக்கு அது பாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதை நாம கண்டிப்பாக பார்க்க வேண்டும் இல்லையா. நம்ம வரலாறு எடுத்து படிச்சா இதெல்லாம் நம்ம எல்லாம் கதையா ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை, நியூஸ் சேனல்ல பார்க்க வேண்டியது கூட கிடையாது. நம்ம வரலாறே நமக்கு கரெக்டா சொல்லும் இல்லையா. நம்ம ஹிஸ்டரியெல்லாம் நிறைய படிச்சிருக்கோம், அதுலயே நமக்கு இதெல்லாம் கிளியரா கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ யாரும் தன்னை அழித்து கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவுறது ப்ராப்ளம் கிடையாது, ஆனா தன்னை சேர்ந்தவர்களை அழிக்கக்கூடிய தன்மையிலிருந்து நாம அடுத்தவங்களுக்கு உதவக்கூடாது, அது மிக மிக தவறான ஒன்று இல்லையா. ஸோ அப்படி இந்த இடத்துல புரஞ்சனன் இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு அவன் எவ்வளவு தயக்கம், அவனுக்கு தன் பிள்ளைகள், தன் நாடு, தன் மனைவி இல்லையா, இதெல்லாம் என்னவாகுமோ
அப்படிங்கிறது. நம்ம முழித்து கொண்டே இருந்தாலும் கூட ஒரு செயலற்ற தன்மையில இருந்தா நம்ம கண்ணு முன்னாடியே நிகழக்கூடிய சம்பவங்களை நம்மளால வந்து மாற்றி அமைக்க முடியாது. அதைத்தான் நம்ம முதல்ல உணரணும். அதன் பிறகு நாம வந்து இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய சூழலை நாம நினைச்சு பார்க்கலாம் இல்லையா? சில சமயம் சூழ்நிலை எப்படி இருக்கும்னாக்கா, இன்னும் ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக ஒரு கூட்டமாக கூட இருக்கலாம், அடுத்தவங்க நம்மளை வந்து வசைப்பாடி கொண்டு இருக்கலாம். ஆனா நாம் அதை எதிர்த்து ஏதாவது பேச போனா அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து ப்ராப்ளமா முடிஞ்சிடும். அதுக்காக அடுத்தவர்கள் நம்மளை வசைப்பாடினாலும் அந்த சூழல்ல வந்து நாம கேட்டும் கேட்காத மாதிரி அந்த இடத்தை விட்டு நாம நகர்ந்து விடுகின்றோம் இல்லையா? நம்மளால செய்ய முடியாதா? வரிஞ்சு கட்டி சண்டை போட முடியாதா? கண்டிப்பா முடியும். ஆனா அங்க நிகழக்கூடிய சம்பவம் என்ன? ஒருத்தர் வீட்டுல ஒரு நற்காரியம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த நற்காரியத்தின் போது 4 நல்லவர்கள் 4 கெட்டவர்கள் அப்படின்னா நம்ம உறவு முறைகள்லே உண்டு. அதை நாம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த சூழ்நிலை நிறைய பேர் நாம் எதிர்கொண்டிருப்போம் இல்லையா? வாழ்க்கையில அநேகமான ஒரு விஷயங்கள்ல வந்து இதை நாம எதிர்கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த சூழ்நிலையுமே நாம் எதுவுமே பேசாம சைலண்டா மௌனமா நம்ம வந்து காத்து, ஒரு புறம் வந்து அடுத்தவங்க நம்மளை வந்து திட்டுறதுக்கான அந்த காரணங்கள் நமது உண்மையா இல்லையான்ற தெரிஞ்சுக்காமலே சில பேர் நம்மள என்ன பண்ணுவாங்க, ஜட்ஜ்மெண்டலா போயிடுவாங்க. அவங்க சொல்லிட்டே இருக்காங்க, இவங்க சைலண்டா இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும். ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து இவ இப்படி பேசுறானே பாவம், அவங்களும் சைலண்டா போறாங்களேன்னு அவங்களுக்கு ஃபேவராகவே வரும். இதெல்லாம் நிகழக்கூடியது தான் இல்லையா அன்றாட வாழ்க்கையில். அது என்ன விஷயமானா இருக்கு இல்லையா? ஸோ இப்படி நம்மளுடைய அதாவது நம்முடைய அழிவை கொண்டு நாம வந்து அடுத்தவர்களுக்கு நன்மை செய்தல் என்பது மிக மிக தவறானது இல்லையா? அந்த இடத்துல இருந்து நம்ம இங்க நோக்கும் பொழுது நம்ம ஆளுங்க மட்டும் நல்லாவே இருக்கணும்னு நம்ம சேர்த்து வைக்கிறோம் இல்லையா? அதுவும் தவறானதுதான். இந்த பிரபஞ்சமே நம்முடைய வீடாக நாம கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இதுதான் நாம எடுத்துட்டு போகணும். இங்க ஏன் என் நாடு என் மக்கள் எல்லாம் தேவையில்லைன்னு எதுக்கு சொல்லப்படுகிறது இல்லையா? அப்படின்னா நமக்கு நாடு மேல பற்று இருக்கக்கூடாதா இல்லையா? ஸோ நம்ம வீட்டு மேல பற்று இருக்கக்கூடாதா? அப்படிலாம் கிடையாது. கடமையாக நீ ஆற்று இல்லையா? அதை வந்து பரோதர்மமாக செய்ய வேண்டும். அப்போ நம்முடைய அந்த பவுண்டரியே வந்து விஸ்தாரமாகிவிடும் இல்லையா? நம்முடைய பவுண்டரியே வந்து வெறும் நம்முடைய குடியில மாத்திரம் இருக்காது. இந்த என்டையர் இந்த பூமண்டலத்துக்கே நாம வந்து எண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். சாரி, நடுக்கடலில் படகு உடைந்தால் எப்படிலாம் அவருடைய கற்பனை பாருங்க இல்லையா? ஸோ அதாவது நடுக்கடல்ல வந்து படகுக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அந்த படகுல இருக்கிறவங்க எல்லாமே கரை சேர முடியாது. அது போன்ற நிலையில தான் தன்னுடைய குடும்பத்தை வந்து புரஞ்சனன் வந்து எண்ணுகின்றான். அப்படின்னா தான் இல்லை என்றால் தன்னுடைய குடும்பம் வந்து அதாவது வாழ முடியாம தத்தளிக்கும் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்துறார். உண்மையிலே ஒவ்வொரு பெற்றோருக்குமே இது உண்டு இல்லையா? அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், தான் இல்லை என்றால் இந்த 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 குடும்பம் என்ன ஆகும்னே தெரியாது. ஜெனரல் டயலாக் இது நாம் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? மரண தருவாயில் ஒவ்வொரு உயிரும் தன் மனைவி மக்களுக்கு என்ன நேருமோ என்று கவலைப்படுகிறான். இது உண்டு. சேம் மனைவியுமே தன்னுடைய பிள்ளைகள் கணவனுக்கு என்ன நேருமோ என்று மனைவியும் கவலைப்படுவாள். ஸோ அது போல் ஒரு அரசியல்வாதி நாட்டுக்கும் தன் கட்சிக்கு என்ன நேருமோ அப்படின்னு அவர் வந்து நினைச்சிட்டு இருப்பார். ஒருவன் முழுதும் கிருஷ்ண உறவு பெறவில்லை என்றால் அவன் எந்த உணர்வு நிலையில் இறக்கின்றானோ அதற்கேற்ப மறுபிறவியில் உடலை பெறுகிறான். ரொம்ப அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? அது கிருஷ்ண உணர்வில் இல்லை என்றால் நம்ம எப்படி இருப்போம்? நாம் என்னெல்லாம் எண்ண ஓட்டங்கள் வச்சிருக்கிறோமோ அந்த எண்ண ஓட்டங்களோட நமக்கு வேறு ஒரு உடல் கிடைக்கும். மன்னர் புரஞ்சனன் முற்றிலும் தம் மனைவி மக்களின் நினைவுகளிலே மூழ்கி இருக்கிறார் இல்லையா? எனவே அவர் ஒரு பெண்ணின் உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக, ஏன்னா அதிகமாக தன்னுடைய மனைவியின் மீதுதான் அவருடைய எண்ண ஓட்டம். அதுபோல் தான் பிறந்த நாட்டின் மீது அதிக பற்றுடைய அரசியல்வாதி மீண்டும் அங்கேதான் பிறப்பான், அந்த நாட்டிலே பிறக்கின்றான். ஸோ நம்ம இந்த நாட்டுல நம்ம வந்து ஆளக்கூடிய தன்மையில் இருந்தோம், இந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிற அந்த உந்துதலை கொண்டு நாம மரணித்தோம் என்றால் மீண்டும் அதே நாட்டுல வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதாவது மரணிக்கும் தருவாயில் நாம விடுதலை பெறாத ஆத்மாக்களாக இருக்கும் பட்சத்துல ஆத்மாவை வந்து இந்த சூக்ஷ்ம உடல் வந்து கவர் பண்ணும். அது வந்து விலகாது. வெறும் இந்த ஸ்தூல உடலை மட்டும்தான் நாம இங்க விட்டு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். இந்த சூக்ஷ்ம உடல் என்னது? மனசு, புத்தி, அகங்காரம்.
இந்த மனசு தான் நம்மளுடைய உணர்வுகளை எல்லாம் தாங்கி செல்லக்கூடிய எந்திரம் ஆக்சுவலி, இல்லையா? அதே மாதிரி அந்த மனசு இந்த எந்த குணாதிசயத்தோடு இருக்கோ அதற்கேற்றவாறு அந்த அகங்காரத்தினுடைய தன்மையும் வந்து வேறுபடும், புத்தியும் அதற்கேற்றவாறே செயல்படும். இது எல்லாமே இன்டர் கனெக்டட், இல்லையா? ஸோ பெண்டிங், அதாவது என்ன பேலன்ஸா அவங்க வந்து அடையணுமோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில இதை போயே ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க இந்த இடத்துக்கு. ஆனா மரணப்படுக்கைக்கு வந்த பிறகு கூட அவங்க அந்த எண்ண ஓட்டத்தை விட்டுருக்க மாட்டாங்க, இல்லையா? அதனால அதே உணர்வை எடுத்து அவங்க வேறு ஒரு பிறவி எடுப்பாங்க. ஓகே, அந்த உணர்வை வந்து அவர்கள் அதை அடைவதற்கான மார்க்கத்தை வந்து பகவான் கொடுப்பார். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, நமக்கு அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா நாம செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து நம்ம வந்து அட்லீஸ்ட் பகவானுடைய திருவடிகளை சேரணும்ன்ற அந்த மனசை வந்து வச்சு நாம பயிற்சி பண்ணணும். அப்போ ஒருவேளை நம்ம இந்த ஜென்மத்துல நம்மளால அதை முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அடுத்த பிறவியில் அதை நிறைவு செய்வதற்கான பிராப்தத்தை வந்து பகவான் கொடுப்பார். இது பக்தர்களுக்கான. ஓகே, ஸோ நாம் என்ன உணர்வுகளை அதிகமாக தாங்கி செல்கின்றோமோ அந்த உணர்வுகளுக்கு ஏற்றவாறு ஒரு உடலை, அப்போ நல்ல ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த நபருக்கு கிடைக்கிறது. ஸோ அங்கேயே அவர் இருந்து இறைவனுக்கு தொண்டு புரிந்து இறுதியில வந்து பகவானை போய் சேர்கிறார். ஆனா பக்தரற்றவர்கள், கர்மிகள், ஞானிகள், யோகிகள், இவங்க எல்லாருமே எப்படிப்பட்ட செயல்ல ஏற்படுவாங்க? பௌதிக செயல்கள்ல ஈடுபட்டு மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெறுகிறார்கள். அரசியல்வாதிகள், இம்மையில் ஒருவன் செய்யும் செயல்களின் விளைவு மறுமையிலும், அதாவது இப்ப இந்த பிறவில செய்யக்கூடிய இந்த என்ன கர்மங்கள் செய்தாலும் அதனுடைய விளைவுகள் எல்லாமே நாம் அடுத்த ஜென்மத்துல நாம அனுபவிக்கத்தான் வேண்டும். சில நேரங்களில் அரசியல்வாதிகள் தங்கள் புலனர்ச்சிக்காக கொடிய பாவங்களை செய்கிறார்கள். இது உண்டு, இல்லையா? தன்னுடைய தவறை வந்து வெளியில வராம பார்த்துக்கிறதுக்காக எத்தனையோ பேரை வந்து பலி வாங்கியிருப்பாங்க, இல்லையா? ஸோ எத்தனையோ பினாமிகளை வச்சிருப்பாங்க. அத்தனையுமே வந்து பிற்காலத்துல அவங்களுக்கு வந்து அது வந்து சேரணுன்றதுக்காக அந்த பினாமி ஏதாவது ராங் ஐடியா பண்ணிட்டான்னா அவனையுமே போட்டு தள்ளி விட்டுருவாங்க, இல்லையா? இதெல்லாமே சர்வசாதாரணமாக நம்ம நாட்டுல மாத்திரம் கிடையாது, எல்லா நாடுகளிலுமே உண்டு. அதனால நம்ம நாடை மட்டும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, இல்லையா? இருக்கக்கூடிய உண்மைதான். பிராக்டிக்கலா நாம யோசிக்கணும். எதிர்கட்சியை அழிப்பது ஒரு அரசியல்வாதிக்கு அசாதாரணம் அன்று, இல்லையா? அதாவது அவன் அதை பண்ணிடுவான். அதாவது தான் வந்து ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்ந்துட்டான்னா அடுத்த எதிர்கட்சி இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்படும். ஒரு அரசியல்வாதி அவனது தாய் நாட்டிலே மீண்டும் பிறந்தால் கூட அவன் தன் முந்தைய வாழ்வில் செய்த பாவங்களின் பலன்களை அவன் அனுபவித்தே தான் ஆக வேண்டும். யாருடைய பாவ புண்ணியங்களையுமே பகவான் ஏத்துக்கிறது கிடையாது, இல்லையா? ஸோ பாவ விமோசனம் கொடுப்பார், ஆனா பாவ புண்ணியங்களை அவர் யாரும் எடுத்துக்க மாட்டார். அதனால நான் செய்த பாவத்தை நான் தான் அனுபவிக்கணும். ஸோ யாருக்கும் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இடம்பெயரும் இந்த நிலையானது நவீன டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல், அதுதான் இடம்பெயர்த்தல், இல்லையா? ஒரு கூடுல இருந்து இன்னொரு கூடுக்கு நாம தாவறோம். இந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு நாம அதாவது மரணத்தின் போது நாம ஏற்கின்றோம். ஸோ நவீன விஞ்ஞானிகள் இதனுடைய தாற்பயமே அவங்களுக்கு தெரியாது, இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து டெட் மேட்டர், அவ்வளவுதான். மரணித்த பிறகு அது டெட் மேட்டர், முடிஞ்சது அவங்க கதை. அதற்கு பிறகு அவங்க ஆராய்ச்சி எல்லாம் பண்றது கிடையாது. ஏன்னா ஜீவன் என்னன்றதே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதோ சுவாசம் பண்ணிட்டு இருக்கோம், அதனால வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லையா? ஸோ நாத்திகவாதிகளுடைய கருத்தை வந்து எல்லாமே வந்து கெமிக்கல் பிசிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி, ஹிருதயத்துல பகவானும் இருக்கார், அந்த ஜீவனும் இருக்கின்றான். ஸோ அது 5 விதமான வாயுக்கள் அந்த ஜீவாத்மா மிதந்துருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரியாது. நவீன விஞ்ஞானிகள் முற்றிலும் அறியாத ஒன்றாகும். அவர்கள் இதை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்ன்றதை பத்தி பௌதிகவாதிகள் எப்பொழுதுமே ஆலோசிக்க மாட்டார்கள். அதை பற்றி அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் நுண்ணியமான பொருளை பற்றியும், அதாவது சூக்ஷ்ம உடலை பற்றி, உயிரின் பிரச்சனை பற்றியும் சிந்தித்தார்கள் என்றால், அதாவது இந்த ஜீவனுடைய பிரச்சனை என்ன சொல்லுங்க, அதாவது பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி, இது 4மே அதை வந்து அவங்க பார்க்கறதே கிடையாது.
அவர்கள் எதிர்காலத்தை இருள்மயமாக காண்பார்கள். கண்டிப்பா. இப்ப நாம இதெல்லாம் படிச்சுட்டு வரும்போது நமக்கு அந்த உணர்வு வருதா இல்லையா? கண்டிப்பா வரும் இல்லையா? நம்ம நாலேஜபிள் கிடையாது அவ்வளவா. ஆனாலும் பிரபுபாதருடைய எழுத்துக்களை வாசிக்க வாசிக்க பிறக்கிறது அவ்வளவு சிரமம், மரணிக்கிறது அதோட சிரமம். இடைப்பட்ட காலத்துல நம்மள நாம மேனேஜ் பண்றோம் பாருங்க, அது இன்னும் சிரமமானது அப்படிங்கிறது அப்ப அந்த சமயத்துல பிரஜல்பா பத்தியோ எதுவுமே யோசிக்க மாட்டோம். உண்மையான வாழ்க்கையின் தத்துவத்தை யார் எண்ணுகிறார்களோ தன்னுடைய வாழ்நிலையினுடைய இறுதி கட்டம் எப்படி அமைய பெறணுன்றதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க இல்லையா? அதற்கான சாஸ்திர விதிகளை நமக்கு என்னெல்லாம் நம்ம பரிபாலிக்கணும்ன்றத கண்டிப்பா அவங்க அதை அதாவது நாம ஜபங்கள் பண்ணணும், ஸ்ரவணம் பண்ணணும், கீர்த்தனம் பண்ணணும். இதெல்லாமே அவர்கள் பரிபாலிப்பார்கள். உயிரின் பிரச்சனை பற்றி சிந்தித்தார்கள் என்றால் அவர்கள் எதிர்காலத்தை இருள்மயமாகத்தான் காண்பார்கள். இது 100% ட்ரூத். நம்ம ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நம்ம இந்த ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கணும் இல்லையா? பிற்காலத்துல பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, இப்ப இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகள் எப்படி, எவ்வளவு அஜ்ஞானத்துல இருக்காங்க, இதெல்லாம் நாம அலசி ஆராயும் போது நமக்கு இங்க நம்மளை சுத்தி ஃபுல்லாவே இருளாக இருக்கு. இவ்வளவு பிரகாசமா நம்ம பாக்குறோம் இல்லையா? இதெல்லாம் நமக்கு தேவையற்ற ஒன்றாக நமக்கு தோன்றும். அதுதான் இருள் கூட இல்லையா? மேலும் அவர்கள் எதிர்காலத்தை இருள்மயமாக காண்பர். இவ்வாறு எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை தவிர்த்து நிகழ்காலத்தில் இல்லையா, எதிர்காலம் நம்ம கையில கிடையாது. நாம இப்ப செய்யக்கூடிய கர்ம பலன்களால நமக்கு எதிர்காலம் அமையப்பெறுகிறது. அதனால நாம ஃபர்ஸ்ட் ரைட் ஆக்ஷன் அட் த ரைட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான நேரத்தில் சரியான செயலை நாம கரெக்டா சரிவர செய்யணும். அந்தந்த காலகட்டத்திற்கு நாம் என்னெல்லாம் செய்யணுமோ அதை பர்ஃபெக்டா பண்ணணும். அப்ப நமக்கு எதிர்காலம் பத்தி நாம பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அதை செய்யாமல் நாம வருங்காலத்துல அதாவது வருங்காலத்தை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு நிகழ்காலத்தை நாம ஓட்டை விடக்கூடாது இல்லையா? அரசியல் மற்றும் தேசிய தேவைகள் என்ற பெயரில் பல்வேறு வகையான பாவங்களை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். யாரு? அரசியல்வாதிகள். ஏவம் கிருபணயா புத்தயா சோஷந்தம் அதத் அர்ஹனம் கிரஹீதும் கிருததீர் ஏனம் பயனாப்யாப்ய பத்யத. அர்ஹனம் கைது செய்வதற்கு, அதத் அர்ஹனம். மன்னர் புரஞ்சனன் தன் மனைவி மக்களின் விதியை பற்றி துக்கமடைய கூடாது இல்லையா? ஏன்னா அவரும் இப்ப சஃபரிங்ல தான் இருக்கார். ஸோ விஷ்ணு ஜுவரத்துல இருக்கார். எல்லா வாயில்களிலுமே அடைக்கப்பட்டிருக்கு. அந்த 5 தலை நாகம் பிராணா அபானா வயானா அது என்ன செய்யறது, அதுவும் அவரோட தான் இருக்கு. சூக்ஷ்ம உடலோட என்ன பண்ணுவோம்னா அதுவும் இந்த பிராணனும் வெளியே போயிடும் இல்லையா? சோ மன்னர் எனினும் அவரது புத்தி குறைவினால் அவ்வாறே கவலைப்பட்டார். இதற்கிடையே பயம் என்னும் பெயருடைய யவனராஜன் அவரை கைது செய்வதற்காக அவர் அருகே விரைந்து வந்தான். அதாவது இது யமதர்மராஜருடைய, அதாவது அவருடைய கண்ட்ரோல். ஓகே, ஸோ ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவும் வாழ்க்கையில் இங்க யவனராஜன் எந்த ரூபத்துல வரான்? பயம் என்ற ரூபத்துல வருகின்றான். பயம்தான் மரணம், மிருத்யு இல்லையா? மிருத்யுவே பயம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ப்ராவர்பே உண்டு. ஸோ அதனால மிருத்யு எங்க, அதாவது பயமே மிருத்யு, சாரி தப்பா சொல்லிட்டேன், பயமே மிருத்யுன்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த அளவுக்கு பயமோ, நம்ம கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சா கூட நம்ம என்ன ஆகும்னாக்க we will lose our things. இந்த சூழ்நிலையை நம்ம அழகா சித்தரிக்கணும்னா, கோவிட் நேரத்துல நிறைய பேர் பிழைச்சிருந்திருப்பாங்க. ஆனா அடுத்தவங்க நம்ம முன்னாடி மரணிக்கிறத பார்த்து பார்த்து நாமளும் அஃபெக்ட் ஆகி அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தா நெக்ஸ்ட் நாமளும் மரணித்துடுவோன்ற நம்பிக்கை நமக்கு இழக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்படி இறந்து சில பேரை நான் என்னுடைய அதாவது ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது பயத்தினாலேயே மரணித்த 2 நபர்கள் இருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயே. ஸோ அப்படி நல்ல ஆரோக்கியமான உடல் தான், ஆனா தேவையே இல்லை அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகணும். அவர் முன்னாடி இருந்த ஒருத்தர் மரணித்ததை பார்த்து பயத்திலேயே அவர் அன்னைக்கு நைட்டே போயிட்டார். ஸோ பயம் என்பதே மிருத்யு. ஸோ அந்த ரூபத்துல இந்த யவனராஜன் யார? புரஞ்சனனை அணுகுகிறார். பாவ புண்ணியங்களுக்கு பொறுப்பு என்பதை மூட மனிதர்கள், அதாவது ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவும் வாழ்க்கையில் தான் செய்யும், நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவ புண்ணியங்களுக்கு பொறுப்பு என்பதை மூட மனிதர்கள் அறிந்தில. நாம்
எது செய்தாலும் யாரும் பார்க்கலல்ல, அதனால நமக்கு அது எதுவும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? உண்மையிலே அப்படி கிடையாது. ஸோ நாம என்ன செய்தாலும் அது நம்ம பக்கெட்ல தான் இருக்கும், யாருடைய பக்கெட்டுக்குமே போகாது. புண்ணியங்களும் பாவங்களுக்கு பொறுப்பு என்பது அந்த மூட மனிதர்களுக்கு தெரியறது கிடையாது. ஒரு உயிர் ஒரு குழந்தை வடிவில் அல்லது அறியாத பாலகனாக இருக்கும் பொழுது வாழ்க்கையின் மதிப்புகளை முறையாக அவனுக்கு அறிந்து கொள்ள செய்யும் கடமை தாய் தந்தையருக்கு உரியதாகும். ஸோ நம்ம பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்திலே வந்து அதை வந்து எப்படி வாழணும்ன்றது எல்லாமே நாம சொல்லி கொடுத்தோம். அப்ப அவங்க பொறுமையா கேட்டுப்பாங்க. பெரியவங்க ஆன பேர் கண்டிப்பா கேட்க மாட்டாங்க இல்லையா? அக்குழந்தை பெரியவனாகி விட்டால் அவனிடத்தில் பொறுப்பு கொடுத்துடணும். ஸோ நாம இன்னும் பொறுப்பை கட்டிண்டு அழவே கூடாது. ஸோ அப்பதான் அவன் நம் முன்னாடியே அவன் வாழ்ந்து பொழுது ஏதாவது சறுக்கல் ஏற்பட்டாலும் நாம் அவர்களுக்கு எடுத்துரைக்கலாம். ஆனால் நாம போன பிறகு அவங்க கிட்ட எல்லாம் பொறுப்பு கொடுத்தோம்னா எப்படியெல்லாம் இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரோ அது எல்லாமே போற வழி தெரியாமலே செலவழித்துவிடும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு தெரியாது தன்னுடைய தந்தை எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலிருந்து இதெல்லாம் சம்பாதித்தார் என்று. ஸோ அந்த நிலையில என்ன ஆகும்னா அவருடைய இஷ்டத்திற்கு அவர் வந்து அவருடைய எண்ணத்திற்கேற்றவாறு அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிப்பார். ஸோ அதுல நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். சில பேர் ரொம்ப பொறுப்பா இருக்கிறவங்களும் உண்டு, சில பேர் ரொம்ப ரொம்ப பொறுப்பற்ற நிலையிலுமே இருக்கிறவங்க உண்டு. ஸோ தந்தை வச்சுட்டு போன ஆஸ்திகளை வந்து ஒரு 5-10 வருஷத்துல எல்லாத்தையுமே அதாவது கிளீன் போல்டா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்படி வாழ்றதுன்றதை பத்தி யோசிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? இறந்த பிறகு பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு உதவ முடியாது. நாம் என்ன நிலைமையில இருப்போம்னு நமக்கே தெரியாது. இந்த உடலை விட்டு சென்ற பிறகு நம்முடைய சுச்சுவேஷன் வந்து சொர்க்கத்துக்கு போயிருப்போமா, இல்ல நரகத்துக்கு போயிருப்போமா, இல்ல விடுதலை அடைஞ்சிருப்போமா, எதுவுமே நமக்கு தெரியாது. மீண்டும் வேறு ஒரு இடத்துல பிறந்திருப்போமா, இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் ஆக்சுவலி. அதனால நம்ம வந்து எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நல் மார்க்கத்தை காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்காக அவன் தன் இறந்த பிறகு தன் குடும்பம் என்னவாகும் என்று ஆழ்ந்த கவலையில் மூழ்கிவிடக்கூடாது. ஏன்னா மரணித்த பிறகு இந்த குடும்பத்தோட நாம் என்ன பண்ண மாட்டோம், எந்த ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்காது. அதுதான் நம்ம அதாவது நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. அதனால மரணம் வரைக்கும் தான் நம்முடைய உறவு முறைகள் இல்லையா? மரணத்திற்கு பிறகு நமக்கு உறவு முறைகளே கிடையாது இல்லையா? ஐ திங்க் தேர் இஸ் a wonderful சாங் ஆல்சோ இல்லையா? சினிமா பாட்டே இருக்கு, கண்ணதாசன் எழுதிய பாட்டு இல்லையா? வீடு வரைக்குமே உறவு இல்லையா, வீதி வரைக்கும் மனைவி, காடு வரைக்கும் பிள்ளை, கடைசி வரை யாரு அப்படின்னு ரொம்ப அழகா அவர் தத்துவ பாடல் எழுதி போனார் இல்லையா? ஸோ அது மாதிரி தட் இஸ் த ட்ரூத், அதுதான் யதார்த்தம். அதை ஏற்றுக்கொள்றோம் நம்ம. ஆனா இப்போ இது நம்ம இந்த ஸ்லோகத்தின் வழியா சொன்னோம்னா கண்டிப்பா ஏற்றுக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அது எங்கிருந்து வந்தது? அவரும் வந்து பகவத்கீதையெல்லாம் படிச்சுதான் இந்த நிலைக்கு வந்தது. ஓகே, அவர் நாத்திகவாதியா இருந்தார், அதுக்கப்புறம் ஆத்திகவாதி ஆனார் இல்லையா? அவ்வளவு இதுல இருந்தார் நாத்திகத்துல. ஸ்பிரிச்சுவல் பர்சன் இல்லையா? ஸோ அப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த உடல் என்பது என்னன்றது நாம தெரிஞ்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம என்ன செய்யணும்ன்ற கடமையும் நாம உணர ஆரம்பிப்போம். எது வரைக்கும் நாம அதாவது உடல் தளத்திலிருந்தே செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையில தான் இருப்போம். ஸோ நெக்ஸ்ட் அவன் தான் இறந்த பிறகு கூட குடும்பம் என்னவாகுமோ என்று ஆழ்ந்த சூழலில் மூழ்கிவிடக்கூடாது. இதுதான் கட்டுண்ட உயிரினுடைய நோய், வியாதி இது இல்லையா? தனது இப்போ என்னுடைய தந்தையார் படுத்திருக்கார், என் அம்மா என்ன ஆவாங்கன்ற அவருக்கு வந்து கண்டிப்பா கவலை இருந்தது. எனக்கு தெரியும் அது இல்லையா? அம்மாவை யார் பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது. ஆனா இன்றைக்கு காலகட்டத்துல மை மதர் ஒன்லி இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் மை ஃபாதர் இல்லையா? அதனால நம்முடைய சுய சிந்தனை இருக்கும் பொழுதே இல்லையா, மரணத்துக்கு பிறகு அது செகண்ட் சான்ஸ் இல்லையா? ஆனா இருக்கும் தருவாயிலே வந்து நம்ம கண்கள் முன்னாடியே வந்து நிகழ்ந்து கொண்டிருக்க ஒன்றை வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதே என்னுடைய அப்பா ஆக்டிவா நடந்து கொண்டிருப்பவரா இருந்தா என்னுடைய சூழ்நிலையே வேறு ஆக்சுவலி இல்லையா? ஸோ அப்படி மனைவிக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து பார்த்து செய்வார். அதை நான் பார்த்துருக்கேன். அதனால அம்மா இப்ப எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைப்பேன். ஸோ அவன் தான் இறந்த பிறகு ஏராளமான செல்வங்களை தன் குழந்தைகளுக்கு விட்டு செல்கிறான். அதன் உதவியால் அக்குழந்தைகளும் தன் புலநுகர்ச்சியை எண்ணி ஆடம்பரமாக ஆழ்கின்றனர் இல்லையா? ஏன்னா அது எப்படி சம்பாதிச்சாங்கன்ற அந்த உணர்வை வந்து பிள்ளைகளுக்கு உணர்த்தவில்லை என்றால் அப்பதான் அவங்களும் காஷியஸா வந்து அந்த
அதை எப்படி அதாவது பின் காலத்துல வந்து இன்னும் மேலும் எப்படி அபிவிருத்தி செய்யறதுன்ற அந்த உணர்வு கொண்டு அவங்க செயல்படும். அதை விடுத்து இருக்கிறத உட்கார்ந்து நம்ம சாப்பிட்டோம்னா குந்தி தின்றாலும் குன்றும் மாளும் இல்லையா? ஸோ அப்படிங்கிற ப்ராபம் தமிழ்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. உட்கார்ந்து சாப்பிட்டா எதுவுமே நிற்காது. அதனால சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை பற்றி அழகா யோசிப்பாங்க. எல்லோரும் மரணத்தை கண்டு பயப்படுகின்றனர், அதனால் மரணம் பயம் என்று அழைக்கப்படுகிறது. மன்னர் புரஞ்சனன் தம் மனைவி மக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்பதற்காக மரணம் அவருக்காக காத்து கொண்டிருக்குமா? கண்டிப்பா கிடையாது. எந்த காலத்துல எப்போ மரணம் நிகழணுமோ அப்போ கண்டிப்பா நிகழ்ந்துவிடும். மரணம் எந்த ஒரு மனிதனுக்காகவும் மனிதன் இல்லை, எந்த ஜீவனுக்காகவும் காத்து கொண்டு இருப்பது கிடையாது. அது விரைந்து தன் கடமையை செய்கிறது. எந்தவித தயக்கமும் இன்றி உயிர்களை எடுத்து சென்று விடுகிறது இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை விட்டு எடுத்து சென்று விடுகிறது. மேலும் அதனால் நாடு, சமுதாயம், உறவினர் என்று சிந்தித்து இறை உணர்வினை புறக்கணித்து வாழ்க்கையை பாழாக்கி கொண்ட நாத்திகர்களுக்கு மரணமே இறுதி இறை உணர்வாக கருதப்படுகிறது. தட் இஸ் த மெர்சி ஆஃப் த லார்ட். இன்னும் இவங்க மேலும் மேலும் இருந்து தவறு இழைக்கிறதை காட்டிலும் அவங்களுடைய கடமை முடிச்சுட்டு வரட்டும்ட்டு இல்லையா? அது அவங்களுக்கு தான் அது கடமை. ஆனா அது வந்து அடுத்தவங்களுக்கு பார்க்கும்போது எந்த விதமான நன்மையும் இருக்காது. அது எல்லாமே அவங்களுடைய தன்னலத்தை கொண்டது. ஸோ அதத் அர்ஹணம், அந்த லாஸ்ட் வேர்டு இருக்கு இல்லையா, என்னும் சொல் பார்க்கணும். ஒருவன் அளவுக்கு மீறிய குடும்பம், நாடு, சமுதாயம், இனம் போன்றவற்றிற்கான நல செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதே இதன் பொருள். அப்படின்னா வெறுமனே நம்முடைய பௌதீக வளர்ச்சிக்காக மட்டும் நம்ம பாடுபடக்கூடாது. நம்முடைய இறை தொண்டு நமக்கு இருக்கக்கூடிய கோட்டா, அதை கண்டிப்பா நம்ம செயல்படுத்தணும். இதை கடமையாக செய்து பௌதீகத்தை நம்முடைய கடமையாக ஆற்றி ஆன்மீகத்தை அதுதான் நம்முடைய அன்றாட செயல்பாடாக நாம் அமைத்து கொண்டால் அது எப்பொழுதுமே நமக்கு நன்மை தரும். ஆனால் அதை விடுத்துட்டு நம்ம வீடு, மனைவி, மக்கள் இல்லையா, நாடு என்று நம்ம உட்கார்ந்திருந்தா இறை உணர்வற்ற நிலையில் நம்ம எல்லாமே நம்ம ஆற்றக்கூடிய செயல்களுடைய பாவ புண்ணியங்கள் அனைத்தையுமே அதுல எடுத்துக்கிறோம் இல்லையா? அதுக்காக நாம அனுபவிக்க வேண்டிய காலகட்டங்களுமே மரணத்திற்கு பிறகு ஏற்படுத்தப்படுகிறது. ஸோ அந்த 5th கேண்டோல லாஸ்ட் சாப்டர் அது படிச்சோம்னா யாருமே தப்பு கூட பண்ண மாட்டாங்க. அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் இந்த தப்பு பண்ணோன்ற அந்த ஃபீலிங்கே வந்துடும். இந்த மாதிரி 5th கேண்டோ படிக்கும்போது ஓகே, லாஸ்ட் சாப்டர் நரக உலகங்கள். ஸோ அது புரிஞ்சுக்கிறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா வெரி வெரி டஃப். இவை எதுவுமே ஒரு மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவாது. தீவினை பயத்தால் இன்றுள்ள சமுதாயத்தில் இருக்கும் கற்றறிந்தோர், எஜுகேட்டட் பீப்புள் தான் நிறையவே பண்றது. அதாவது இல்லிட்ரேட்டா இருக்கிறவன், எழுத படிக்க தெரியாதவன் செய்யக்கூடிய, அவன் அஜ்ஞானத்துல இருந்து சில செயல்கள் செய்வான். ஆனா நன்னா எழுத படிக்க தெரிஞ்சவங்க லேர்ன்டு கிரிமினல் சொல்லுவாங்க சில சமயத்துல இல்லையா? நல்லா படிச்சிருக்கிறவங்க கூட அவங்க பிளான் பண்ணி தப்பு பண்ணுவாங்க. அவங்களுடைய சுயநலத்திற்காக செய்யக்கூடிய, அடுத்தவங்களுக்கு என்ன பாதகம் வரும்னே தெரியாது, அப்படியெல்லாம் அவங்க செயல்படுவாங்க. அல்டிமேட்லி என்ன கோல் அங்க? தன்னுடைய சுயநலம், அவ்வளவுதான். அந்த தன்னலம் தன்னலமற்ற தன்மையோட நாம இந்த உலகத்துல வாழணும். ஆனா தன்னலம் கொண்டே வாழக்கூடியவங்க தான் நாம இல்லையா? பிறர் நலத்தை பற்றி நாம யோசிக்கிறதே கிடையாது. மேலும் மனித வடிவு கொண்ட வாழ்க்கையில் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருந்த போதிலும், எல்லாருக்குமே உண்டு இந்த வாய்ப்பு, அவர்கள் உலோகாபிகளாகவே இருக்கின்றனர். அப்படின்னா உலகாயுதவாதிகளாகவே இருக்கின்றனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையினை முறையின்றி பயன்படுத்தி அதை சரியான பாதையில் பயன்படுத்தாமல் உறவினர், நாட்டினர், சமுதாயம் போன்றவற்றின் நலங்களை சிந்தித்து தங்களையே வீணாக்கி கொள்கின்றனர். அப்படின்னா அதெல்லாம் சிந்திக்க கூடாதா என்ன? எங்கேயுமே சொல்லல அதெல்லாம் சிந்திக்க கூடாது. அதையெல்லாம் கடமையாக மட்டும் ஆற்றணும்னு சொல்லியிருக்கோம். எப்படி நாம சிந்திக்கணும்ன்றதுதான் முக்கியம். சிந்திக்கவே கூடாது என்று எங்கேயும் சொல்லல. சிந்திக்கக்கூடிய அந்த ஸ்கோப் எப்படி எடுத்துட்டு போகணும், என்னுடைய நாட்டுக்கு நான் என்ன செய்யணும் இல்லையா, என்னுடைய வீட்டுக்கு நான் என்ன செய்யணும், இறைவா நீ உன்னுடைய கருணையை காட்டு, எஸ் அந்த வழியில நான் செல்கின்றேன், இப்படித்தான் நாம செல்லணுமே ஒழிய என் நாடு என் மக்கள் நாம இறைவனையே மறந்து நாம செயல்படக்கூடாது. அதுதான் தவறு இந்த இடத்துல நமக்கு எடுக்கிறது. கடமை மரணத்தை எப்படி வெல்வது ஆகும். உண்மையான கடமை என்னன்னா, நாம ஹவு கேன் வி கான்குயர் தி டெத் அப்படின்னா,
மீண்டும் இப்ப பிறந்தாச்சு நாம மரணத்தை ஸ்வீகரிச்சுதான் ஆகணும். ஆனா மீண்டும் மரணமடையாத தன்மையை நாம் எப்படி எடுக்கணும்னா பிறவாத ஒரு நிலையை நாம் அடையும் பொழுது மட்டும்தான் கிடைக்கும். அந்த நிலைக்கான முயற்சி நாம் என்ன செய்திருக்கோன்றத வந்து நம்ம பின்னோக்கி நோக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? மேலும் 4.9 ஸ்லோகத்துல ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் ஓவேதி தத்வதஹ, தத்துவம் இல்லையா? தத்துவம் என்பது நித்தியமான உண்மையை பற்றி சொல்ல போறது. கத்வா தேகம் புனர் ஜென்மம் இல்லையா? வேறு ஒரு அதாவது உடலை எடுக்கும்போது நைதி மாம் ஏதி சோர்ஜுனா, அதாவது தெக்வா தேகம், இந்த உடலை விட்டு தெக்வா தேகம் புனர் ஜென்மம், இன்னொரு ஜென்மம் வந்து நைதி, அதாவது இன்னொரு வாட்டி இருக்காது, மாம் ஏதி சோர்ஜுனா, அதாவது ஒரு முறை இறைவனுடைய திருநாட்டை அடைந்து விட்டால் மீண்டும் நாம் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடையாது. அது எப்போ? ஜென்ம கர்ம சமே திவ்யம் இல்லையா? நாம ஏவம் யோதி வேதி தத்வதக, தத்துவம் என்றால் நித்தியமான எந்த காலத்திலுமே உண்மை இல்லையா? ரெண்டு விதமான சத்து தத்து பத்தி நம்ம வந்து ஸ்ரத்தாத்ரை விபாக யோகத்துல படிக்கிறோம். சத் என்பதும் உண்மைதான், தத் என்பதும் உண்மைதான். ஆனால் சத் என்பது தற்காலிகமான உண்மை. சத் என்பது உண்மைதான், உண்மைன்னு சொல்ல முடியாது. இப்ப நாமெல்லாம் இங்க பிறந்திருக்கோம், இது உண்மைதான். ஆனா இந்த உண்மை எத்தனை காலம் வரை இருக்கும்? இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான். மரணித்த பிறகு எதுவுமே கிடையாது இல்லையா? ஒரு ஜீவன் இருந்தான் போனான், அவ்வளவுதான். ஆஃப்டர் 3 தலைமுறைக்கான ஆன பிறகு அவங்களுடைய பெயர்கள் கூட நமக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? அது அந்த மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சத்துல இறைவனை பற்றி நாம வந்து பூர்ணமா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை இருப்பதை போல் நாம புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வந்தால் ஆட்டோமேட்டிக்கலி நாம இறைவனுடைய திருநாட்டை வந்து சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையா? எனது உன்னத தன்மை கொண்ட தோற்றத்தினும் செயல்களையும் பகவானுடைய ரூபத்தையும் செயல்களையும் எவன் அறிகின்றானோ, யார் அதை புரிந்து கொள்கிறார்களோ, அவன் தன் இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த பூத உடலை விட்டு பிரிந்த பிறகு மீண்டும் இந்த உலகத்துல அவங்க பிறவி எடுப்பது கிடையாது இல்லையா? மாறாக அவன் எனது நித்திய உலகத்துல வந்து வாழ்கின்றான் என்று சொல்றார். அங்கே வாழ்கின்றான், அது ரொம்ப ரொம்ப அடைகின்றான், வாழ்கின்றான் என்பதெல்லாம் ஒன்றுதான். அந்த இடத்துக்கு போன பிறகு அங்கே நாம நித்தியமா வாழணும். முற்றிலும் கிருஷ்ணனுடைய ஒருவன் தன் உடலை பிரிந்த பிறகு மற்றொரு உலகை ஏற்பது கிடையாது. மாறாக வீடு பேறு பெற்று முழுகர் கடலை அடைகின்றான். இவ்வாறு இருப்பதற்கு பதிலாக மக்கள், சமுதாயம், நட்பு, காதல், உறவு என்ற சிந்தனைகளில் பலர் முயற்சிக்கின்றனர். ஆனால் கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் மரணத்தை எவ்வாறு வெல்வதை நம்ம இயக்கமே அதுதான் சொல்லி கொடுத்தோம் இல்லையா? ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் ஆன்மா யாருன்னு தெரிஞ்சுக்கோ. ஆன்மாவுக்கு மரணமே கிடையாது. அதனால இந்த பிறவி முடிச்சாலுமே நீ அடுத்த பிறவி என்ன வாய்க்கும்ன்றது தெரியாது இல்லையா? ஸோ அதனால வாய்க்காமல் போகிறதுக்கும் உண்டு. ஸோ அப்படின்னா அவங்க விடுதலை அடைந்த நிலையில இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தருடங்கள் வந்தாலும் அதை வந்து அதாவது நம்ம வந்து பிரித்து பார்க்கறோம்னு சொல்றீங்க, இப்படிதான் போகணும் அப்படின்னு நம்ம செயல்படுறோம் இல்லையா? இறைவனை உணர்ந்தறிந்து நாம செயல்படுறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ நாம அந்த பக்தி தொண்டிலே இருந்துட்டு நாம நம்முடைய கடமைகளை நாம ஆற்ற முடியும். ஆனால் அதை விடுத்துட்டு நாம இந்த உலகாயுத தளத்துல வந்து அமர்ந்து விட்டால் ஒன்றுமே செயல்படுத்த முடியாது. மேலும் ஆனால் கிருஷ்ண பக்தி வெல்வது எப்படி என்று பற்றி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே இதெல்லாம் தெரிஞ்சிருது எங்க? நம்ம இஸ்கான் இயக்கத்துலதான். ஹரீம் வினா நா ஸ்ருதிம் தரந்தி. ஹரீம் வினா அப்படின்னா அதாவது ஹரீம் என்றால் பகவானை இல்லையா? மகானை ஹரீம் வினா ஸ்ருதிம் தரந்தி, அது அவருடைய தாழ் பணியவில்லை என்றால், சரண் புகவில்லை என்றால், வினானா ஒருவனால் மரணத்தை வந்து வெல்லவே முடியாது. ஸோ நாம இதுக்கான ஸ்லோகங்கள் என்ன? சர்வதர்மான் பரித்யஜ்யம் மாம் ஏகம் சரணம் இல்லையா? ஸோ மமை வாம்ச ஜீவலோகே அந்த ஸ்லோகம் கூட அதுல. ஏன்னா அந்த மனம் உட்பட 6 புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெல்லுதற்கரியது அப்படிங்கிறதுமே சொல்லப்படுறது. ஸோ ஆனால் நம்ம எல்லாம் சனாதனக அப்படின்னா, சனாதனம் என்றால் நித்தியம் இல்லையா? சனாதனம் என்றால் நித்தியம். ஸோ அதாவது பகவானை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? பசுபத்யவ நைர் ஏஷ நியமானஹ ஸ்வகம்ஷயம்.
அன்வத்ர வண்ண அனுபதா சோஷந்த புருஷம் ஆதுரா. யவனர்கள் மன்னர் புரஞ்சனனை ஒரு விலங்கை போல் கட்டி தங்கள் இருப்பிடத்திற்கு இழுத்து சென்றார்கள். இல்லையா? யமதர்மராஜா மக்களின் பணியாளர்கள் அதனால் அவர்கள் மிகுந்த துயரத்துக்கு ஆளாக்கினார்கள். அவர்கள் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த போதும் அவர்கள் அவருடன் செல்வதற்கு பலவந்தப்படுத்தப்பட்டனர். ஸோ யமராஜனும் அவருடைய தூதர்களும் தான் இது செய்யறது. ஒரு உயிரினை எங்க அழைச்சிட்டு போவாங்க? நியாய தர்பாருக்கு அழைச்சிட்டு போவாங்க. யமதர்மராஜனுடைய தர்பாரே வந்து நியாயத்திற்கு பெயர் போன்றது இல்லையா? அங்கே அழைத்து செல்லும் பொழுது அந்த ஜீவாத்மா அவனுடைய அந்த உயிர் காற்று இல்லையா, அவன் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று மற்றும் அவனுடைய தேகத்தை விட்டு செல்லும் போது என்ன ஆசைகள் இருந்ததோ அது எல்லாமே வந்து அவனது துணைவர்களாக அவனுடன் வந்து செல்கிறார்கள். இது வேதங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு உயிர் எடுத்து செல்லப்படும் பொழுது அல்லது எஜமானரால், அதாவது தம் உத்கிரமந்தம் கைது செய்யப்பட்டிருந்த பொழுது, அதாவது ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டனா இந்த உடலை விட்டு நீங்கிறதுக்கு, அந்த இந்த உடல்ல வந்து ஃப்ரீயா மூவ் பண்றதுக்கு ஆப்ஷனே கிடையாது. இந்த உடல்ல இன்னும் வாழ்றதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில அந்த விடத்தை விட்டு அவங்க செல்ல வேண்டியதுதான் இல்லையா? ஸோ அததான் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. கைது செய்யப்படுறது என்னன்னா கெட்டியா, அதாவது இப்படி அப்படி எங்கேயும் போக முடியாது, தப்பிச்சு அந்த ஜீவனை வந்து கேட்ச் பண்ணிக்கிறாங்க. உயிர் காற்றும் அவனுடன் சேர்ந்தே செல்கிறது. அந்த பிராணனும் இந்த உடலை விட்டு நீங்குகிறது. அதனால பிராணோ அனுக்கிரமந்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு உயிர் காற்று செல்லும் பொழுது, அதாவது பரம் பிராணம் அனுக்கிரமந்தம் அனுக்கிராமந்தம், அதாவது அனைத்து புலன்களும் சர்வே பிராணா அதனுடன் சேர்ந்து செல்கின்றன அனைத்துமே இல்லையா? அதாவது பிராணா, அபானா, வயானா, சமனா, உதானா இது எல்லாமே வந்து அதனுடைய செயல்பாடும் தன்மைகள் சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து அதனுடைய செல்கிறது. உயிர் காற்றும் செல்லும் பொழுது, அதாவது அந்த ஜீவன் செல்லும் பொழுது, இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது பஞ்சமகாபூதங்களுக்கு சம்பந்தப்பட்ட இந்த உடல் மட்டும்தான் இங்க நிற்கும். அதை தான் நாம் என்ன பண்றோம்? எரிக்கின்றோம், புதைக்கின்றோம், எரிக்கின்றோம். பின்னர் அவன் எஜமானரின் நீதி ஸ்தலத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான் இல்லையா? அதாவது யமதர்மராஜனுடைய உலகத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான். மேலும் அங்கே அவன் எந்த உடலை பெறப்போகின்றான் என்பதை யமதர்மராஜன் நிச்சயிப்பார். இதே வந்து வைகுண்டத்துக்கு போனா நம்ம ஸ்பிரிச்சுவல் பாடியில அங்கே வாழ்வோம். ஆனா வேற எங்க சென்றாலுமே அந்த உலகுக்கு தக்க இருக்கக்கூடிய ஒரு உடலை வந்து அவன் வந்து அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவன் வந்து கண்டிப்பாக பெறுவான். மேலும் இம்முறை நவீன விஞ்ஞானிகளுக்கு கண்டிப்பா தெரியாது. ஒவ்வொரு உயிரும் இம்மையில் தான் செய்யும் செயலுக்கு அவனே யமராஜனின் நீதி ஸ்தலத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு அவன் அடுத்து பெறப்போகும் உடலை என்னவென்று தீர்மானிக்கப்படுகிறது இல்லையா? சொன்னால் நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பாவம், அதாவது புண்ணியங்கள் இருக்கோ இல்லையோ, பாவம் இல்லாம இருக்க மாதிரி ஒரு செயல்களாக நம்ம வந்து இருப்போம். அது ரொம்ப முக்கியம். ஈவன் டிவோட்டி அசோசியேஷன்ல கூட நாம வந்து we need to be very very cordial. ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டு போறதுக்கான ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் மாதாஜி, இந்த உக்தத்துவங்களாம் சொன்னீங்களா, கடைசியில அந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் என 5 பூதங்களால் செய்யப்பட்ட விஷயம் புறக்கணிக்கப்பட்டு பின்தள்ளப்படுது. அந்த இடத்துல கொஞ்சம் புரியல மாதாஜி. அப்படின்னா இந்த உடல்ல அந்த ஜீவன் அதனோட வந்து மேல இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்ன ஆகும்னாக்கா, இந்த நவத்வாரங்கள் வழியா என்ன ஆகும்னாக்கா எல்லாமே லாக் ஆயிடும். நவத்வாரங்கள் வேலை செய்யாது. ஓகே, ஸோ அதுதான் யமதூதர்கள் தான் அதுக்குள்ள வந்து வர்றது. யவனர்கள் என்றால் இந்த இடத்துல யமதூதர்கள் இல்லையா? முன்னாடியே அது அவங்க ஆல்ரெடி தாக்கியாச்சு, யவனர்கள் தாக்கி இருக்காங்க. ஆனா இதை வந்து இவங்களை எடுத்துட்டு போகக்கூடிய பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அதாவது யமதர்மராஜனுடைய யமதூதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி எப்படி நகர முடியாதபடி அவங்க வந்து அவங்கள எப்படி அழைச்சிட்டே போய் தான் ஆகணும் அப்படிங்கிறத வந்து செயல்படுத்துவாங்க. அப்ப அந்த ஜீவன் அந்த உடலை விட்டு செல்கின்றது. யமதர்மராஜா வந்தால் நம்முடைய சூக்ஷ்ம உடலும் அந்த ஆன்மாவை வந்து கவர் பண்ணி தான் செல்லும். அப்போ மீதம் இருக்கிறது என்னது? இங்க புறக்கணிக்கப்பட்டது. யமதர்மராஜா தூதர்கள் அந்த ஸ்தூல உடலை எடுத்துட்டு போக முடியுமா? என்ன முடியாது. அதனால்தான் அது இங்கேயே வந்து தேவையற்ற உடல், வயோதிகம் ஆயிடுச்சு இனிமே இல்லையா? அந்த உடலை கொண்டு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அந்த ஒரு நிலையில தான் அந்த ஜீவனே வந்து அந்த உடலை விட்டு பிரிவான்.
எப்பொழுது இந்த உடல் வந்து தேவையற்ற ஒரு நிலை, சாதாரணமான மரணத்துக்கு சொல்றேன். அகால மரணம் என்பது வேறு இல்லையா. ஒரு ஆக்சிடென்டல் டெத் வந்து அவங்க வந்து நல்ல ஹெல்த் கண்டிஷன்ல நல்லபடியா கூட இருக்கலாம். அந்த மாதிரி அவங்களுடைய வாய்ப்பு அந்த மாதிரி அமைய பெற்றா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி இந்த ஸ்தூலம், நீளம், நீர், காற்று, நெருப்பு, இந்த ஐம்புலன்களால் செய்யப்பட்ட விஷயம் எது? இந்த உடல். இந்த ஸ்தூல உடல் இங்கேயே புறக்கணிக்கப்பட்டு பின் தள்ளப்படுது இல்லையா. அதுக்கப்புறம் டெட் பாடி தானே. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே காது, மூக்கு, வாய் எல்லாத்துலயுமே என்ன பண்றாங்க மாதாஜி? இதுல 3 கூட போகுதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு உயிர், அது உயிரோட உயிர் காற்று போகுது. அந்த உயிர் காற்றோட அனைத்து புலன்களும் அதனுடன் சேர்ந்து செல்கின்றன. அதாவது நம்ம புலனுடைய சக்தி மாத்திரம் போகும், அப்படித்தானே மாதாஜி? அங்க புலன்கள் என்றால் இந்த இடத்துல வந்து ஞானேந்திரியங்கள் வந்து எவ்வாறு செயல்படுகிறது, புத்தியை கொண்டுதான் செயல்படுகிறது இல்லையா. அதனுடைய அம்சங்களாக இவை 3மே செல்லும். அகங்காரம் 3மே போகுது அங்க. ஓகே மாதாஜி. அதாவது கண்ணு இங்க இருக்கும், அந்த பார்ட் இங்க இருக்கும், ஆனா நமக்கு பாக்குற அந்த சக்தி நம்ம இதோட வரும், சூட்சும உடலோட வருது. 100% ரைட் வாட் யூ டோல்ட். தேங்க்யூ மாதாஜி. இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய கண்ணு அப்புறமா பார்க்கும் சக்தி, அதாவது செயலற்ற தன்மைக்கு போகிறது இல்லையா. ஸோ அது மாதிரி நம்ம வந்து இது தெரிஞ்சுக்க வேண்டியது. இம்முறை நவீன விஞ்ஞானிகளுக்கெல்லாம் தெரியாது எப்படி இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போகிறான் என்பது அவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு உயிரும் இம்மையில் தான் செய்யும் செயலுக்கு அவனே யமராஜனின் நீதி ஸ்தலத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்க அவன் அடுத்து பெறப்போகும் உடல் என்னவென்று தீர்மானிக்கப்படுகிறது இல்லையா. அப்ப அவனுடைய செய்த என்னெல்லாம் பாவம் செஞ்சிருக்கான் இல்லையா, எத்தனை பாவங்கள், இவன் என்ன அனுபவிக்கணும், இவன் வந்து மீண்டும் வந்து பூமியில வந்து எப்போ வந்து பிறக்கணும், எவ்வளவு நாட்கள் அவனுடைய அனுபவம் இந்த என்னது நரக உலகங்கள்ல அவங்க இருக்கணும், மீண்டும் பிறவி எப்படிப்பட்ட பிறவி அமையும், இது எல்லாமே ட்ராக் ரெக்கார்டு இருக்கும். ஸோ யாருக்கு இந்த அதாவது பக்தி பண்றவனுக்கு பகவான் தான் உள்ளுக்குள்ள பரமாத்மா வருதுன்னு நமக்கு எல்லாமே எழுதுறாரு இல்லையா. எல்லாருக்குமே எழுதுறார். ஆனா அந்த எழுத்துக்கள் எல்லாமே யம தர்மராஜரிடத்துல போய் சேர்றது எப்போனாக்கா நாம அதர்மியாகவோ இல்லை பக்தரற்ற நிலையில இருக்கும்போது அது யம தர்மராஜனுடைய கைகளுக்கு செல்கிறது. இன் ஜெனரல் நிறைய பேர் யம தர்மராஜன் தான், யாருமே பக்தர்களாகவே இருக்கிறது கிடையாது. பக்தர்களுக்கு வந்து விஷ்ணு தூதர்கள் அவங்க வருவாங்க. ஆனா நார்மலா இருக்கக்கூடிய மனிதர்கள் பக்தி என்றதை வந்து பெருசாக வந்து முக்கியத்துவம் பெறாத அத்தகைய நபர்களுக்கு யம தர்மராஜன் வாயில் தான் வந்து அங்கேயும் புண்ணிய சேதம் கூட போவாங்க. என்னன்னா அவங்க பக்தி கிடையாது, அவ்வளவுதான். புண்ணிய சேதங்கள் சேர்ந்தா அவங்க சொர்க்கத்திற்கு போவாங்க. சோ பூதவுடல் நீங்கிய போதிலும் உயிரும் அவனது ஆசைகளும் அவனது முந்தைய வினை பயன்களும் தொடர்ந்து வருகின்றன. அப்படின்னா பெண்டிங் பேலன்ஸ் கர்ம பலன்கள். அடுத்து வந்து அவனுடைய ஆசைகள், இந்த உடல்ல இருக்கும்போது எல்லாம் அடையணும்னு நினைச்சாங்களோ அந்த ஆசைகள் மற்றும் இந்த உயிர் எல்லாமே வந்து அதாவது நீங்க உடனே அதெல்லாமே போறது ஆக்சுவலி அந்த சூக்ஷ்ம உடலோடையே சென்று விடுகிறது. ஒருவனது முன்வினை பயனுக்கேற்ப அடுத்து அவன் எந்த உடலை எடுக்கலாம் என்பதை யமராஜனே தீர்மானிக்கிறார். ஆனா அதுக்கு மூல காரணம் அந்த உயிர்வாழி எந்த உணர்வு கொண்டு அந்த உடலை நீங்குகிறது, மேலும் அதனுடைய ஆசைகள் என்ன, அதை கொண்டு மேல் அந்த பெண்டிங் கர்மங்களும் அவனுடைய ஆசைகளும் கலந்ததான் ஒரு ஒரு குறிப்பிட்ட உடலை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. அதை வந்து வேறு ஒரு தாயினுடைய கருவுல வந்து விதிக்கவும் படுகிறது. ஓகே, ஸோ இதையே அதாவது அவனுக்கு தண்டனை என்னாலும் சரி எல்லாமே யமராஜன் தான் தீர்மானிக்கிறோம். ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்து கேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் சாதுத்ரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி போன்ல இருக்காங்கப்பா, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுங்க. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஏகாதசி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏகாதசி இது வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து இறை உணர்வோட வந்து அதாவது இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பக்தி தொண்டு வந்து இறை உணர்வோட நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கறத வந்து பிரார்த்தனைகளா வச்சு நீங்க செயல்படணும். ஹரே கிருஷ்ணா.